சட்டமன்ற உறுப்பினர்கள் பேரம் பேசப்பட்ட விவகாரம் தொடர்பான விசாரணைக்கு தயாராக இருப்பதாக டிடிவி தினகரன் தெரிவித்திருக்கிறார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கூவத்தூரில் உள்ள சொகுசு விடுதியில் எந்த தவறும் நடைபெறவில்லை என்றும், மடியில் கனம் இல்லாததால் பயம் இல்லை எனவும் கூறினார். தன்னை கட்சியிலிருந்து யாராலும் நீக்க முடியாது என்றும், நீக்குவேன் என கூறுபவர்கள் அறியாமையில் பேசுவதாகவும் அவர் தெரிவித்தார். குடியரசுத் தலைவர் தேர்தலில் யாருக்கு ஆதரவு அளிப்பது என்பதை கட்சியின் பொதுச் செயலாளர் முடிவு செய்வார் எனவும் டிடிவி தினகரன் தெரிவித்திருக்கிறார். நாங்கள் யாருக்கும் பணம் கொடுக்கவில்லை, எங்கள் மடியில் கனம் இல்லை. அதனால் எந்த ஒரு விசாரணைக்கும் நாங்கள் தயாராகத்தான் இருக்கிறோம். பொதுச் செயலாளர் இப்பொழுது செயல்படாத முடியாத நிலையில் இருப்பதால் அந்த அதிகாரம் துணை பொதுச் செயலாளருக்கு தான் இருக்கிறது. நான் வேண்டுமென்றால் யாரையும் நீங்கள் பதவியிலிருந்து எடுக்க முடியுமே தவிர, அவர்கள் என்னை விலக்கி வைப்பேன், ஒதுக்கி வைக்கிறேன் என்று ஒரு அமைச்சராக யாரும் சொல்வது அவர்களின் அறியாமையைத்தான் காட்டுகிறது. மீண்டும் அதிமுக அலுவலகத்துக்கு எப்போது வருவீர்கள்? காலம் வரும், வருவேன், விரைவில் வருவேன்.